राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा। हरे कृष्णा डिவோटीஸ் எல்லாருக்கும் வந்து हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। இந்த வகுப்புக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் மாலை நேர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், கூட வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து நேற்று 7வது சாப்டர் பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம் 7வது சாப்டர்ல? யாராவது சொல்ல முடியுமா? என்ன ஞாபகம் இருக்குதோ அதை சொல்லுங்க. நேற்று பார்த்ததுல என்ன ஞாபகம் இருக்கோ அதை சொல்லுங்க. யார் வேணா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி சொல்லுங்க, தெரிஞ்சதை சொல்லுங்க மாதாஜி. நெத்தி பூரணத்தின் ஞானம் அதை பத்தி பார்த்தோம். என்ன என்ன உங்களுக்கு மனசுல ஏறிச்சு, புரிஞ்சுது, அதை மட்டும் சொல்லுங்க போதும். புண்ணிய ஆத்மாக்கள் அதெல்லாம் பத்தி பார்த்தோமா? ஓகே. 4 விதமான நல்லோர்கள் பார்த்தோம் இல்லையா? அந்த 4 விதமான நல்லோர்கள் யார் மாதாஜி? யாரெல்லாம் இறைவனை வழிபடுவாங்கன்னு சொன்னேன்? துன்பத்துல இருக்கிறவங்க, செல்வத்தை விரும்புறவங்க, கேள்வி அறிவுடையவங்க, பூரணத்தோட அறிவு தேடுறவங்க. ஹரிபோல், வெரி குட். அப்புறம் 4 விதமான மக்கள் வந்து என்ன வழிபடவே மாட்டாங்க, சரணாகதி செய்ய மாட்டாங்கன்னு சொன்னார் பகவான். அது 4 பேர் யாரு? மூடரா இருக்கிறவங்க, மனிதர்கள்ல கடைநிலையில இருக்கிறவங்க, மாயையில அறிவு கவரப்பட்டவங்க, அசுர குணத்துல இருக்கிறவங்க. வெரி குட், சூப்பர் பிரபு. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இது 4 விதமான நல்லோர்கள் வந்து பகவானை சரணாகதி செய்யறாங்க அப்படிங்கறத பார்த்தோம். 4 விதமான மக்கள் வந்து என்ன வழிபட மாட்டாங்க, சரணாகதி செய்ய மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் பிரபுவுக்கு வந்து நம்ம பகவான் கிருஷ்ணருக்கு வந்து அநேக சக்திகள் இருக்குன்னு பார்த்தோம். அதுல முக்கியமான 3 சக்திகள் பத்தி சொன்னேன். அந்த 3 சக்திகள் என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? முக்கியமான 3 சக்திகள், அதுல தான் நம்ம எல்லாமே வர்றோம். அந்த சக்திகள்ல தான் நானே சொல்றேன். 3 முக்கியமான சக்திகள் வந்து, ஒண்ணு வந்து இன்டர்னல் பொட்டன்சி, அந்தரங்க சக்தி. இன்னொன்னு வந்து எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, அதுதான் இந்த பௌதீக உலகத்தை பிரபஞ்சத்தை படைக்கிறது வந்து எக்ஸ்டர்னல் பொட்டன்சிப்பாங்க.
அப்புறம் மார்ஜினல் பொட்டன்சி, அதாவது நடுநிலை சக்தியா இருக்கக்கூடிய நாமெல்லாம் வந்து மார்ஜினல் பொட்டன்சி, அது நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு மதில் மேல இருக்கக்கூடிய பூனை அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப வந்து நம்ம என்ன செய்வோம், பௌதிகத்திலையும் ஈடுபடுவோம், ஆன்மீகத்திலையும் ஈடுபடுவோம். அந்த நிலையில இருக்கிறதுனாலதான் ஏட்டார்ந்த வால் அப்படின்னு சொல்றோம். அந்த நிலையில இருக்கிறதுனாலதான் நம்ம நடுநிலை சக்தி, மார்ஜினல் பொட்டன்சி அப்படின்னு சொல்லப்படுறோம். இப்ப நம்ம எப்போதுமே வந்து பௌதிகத்துல இருக்கோமான்னா இல்ல, நம்ம ஆன்மீகத்துக்கு வரணும். எப்போதுமே ஆன்மீகத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோமான்னா இல்ல, அப்பப்போ பௌதிகத்திலையும் நம்ம வந்து ஈடுபடுறோம். காவாசி நேரம் பௌதிகத்துலதான் இருக்கோம், கொஞ்ச நேரம் தான் ஆன்மீகத்துல இருக்கோம். அதுதான் உண்மை. அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் நம்ம என்ன செய்யறோம், இந்த உலகத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். இங்க இருந்து நம்ம இறைவனோட உலகத்துக்கு போகணும் அப்படின்னா பகவான்கிட்ட சரணாகதி பண்ணணும். அந்த 4 விதமான நல்லோர்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அந்த ஏதாவது ஒரு வகையில வந்து பகவானுக்கு நம்ம சரணாகதி செய்யணும். அது பார்த்தோம். அப்புறம் தேவ வழிபாடு பத்தி நம்ம பார்த்தோம். தேவ வழிபாட்டை பத்தி பகவான் என்ன சொன்னாரு? ஹரே கிருஷ்ணா. யாராவது சொல்ல முடியுமா? ஞாபகம் இருக்கா யாருக்காச்சும்? மறந்துட்டீங்களா? அதாவது மாதாஜி தேவர்கள் அனைவரும் பிரதிநிதி அப்படின்னு பார்த்தோம் மாதாஜி. பகவானுடைய பிரதிநிதிகள். அப்புறம் பகவானை வழிபட்டாலே போதும், நம்ம வந்து முருகன் தனியா விநாயகர் தனியா அப்படி வழிபடணும்னு இல்ல, அப்படி சொன்னீங்க மாதாஜி. வழிபடக்கூடாது. அந்த தனித்தனியா மாதிரி ஏன் தனித்தனியா வழிபட்டா என்ன? வழிபடலாம். ஆனா மூல முதற்கடவுள் நமக்கு எல்லாமே வந்து நமக்கு பகவான் தான், பகவானுக்குள்ளதான் எல்லாமே அடக்கம், அந்த மாதிரி அர்த்தத்துல சொன்னீங்க மாதாஜி. பகவானுக்குள்ளேயே எல்லாரும் அடக்கம். ஒரு மரத்துக்கு அந்த மாதிரி அதோட இலை பூக்கெல்லாம் தண்ணி போகுது. தனித்தனியா நம்ம போய் இலைக்கு தண்ணி ஊத்தணும்னா வேருக்கு போகுமா? மத்த அங்கங்களுக்கு போகுமா? போகாது இல்லையா? அதுதான் நம்ம உதாரணம் மனசுல வச்சுக்கணும். அந்த மாதிரி பகவானை நம்ம வழிபட்டாலே அவருடைய அங்க உறுப்புகளா இருக்கக்கூடிய தேவர்களை வழிபட்டதுக்கு ஈக்குவல் ஆகும் அப்படிங்கறத நம்ம தேவ வழிபாட்டுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். கடைசியா ஒண்ணு சொன்னோம். என்ன சொன்னோம்? வேதேஷு யக்னேஷு தபஷு செய்வ. அதாவது வேதங்களை படிக்கிறதுனாலயோ, தவங்களை செய்யறதுனாலயோ, தானங்களை கொடுக்கறதுனாலயோ என்ன பலன் கிடைக்குமோ அது எல்லாமே வந்து எதன் மூலமா கிடைக்கும்? பக்தி தொண்டு செய்யறதுனாலயே கிடைச்சிடும் அப்படிங்கறதையும் நம்ம படிச்சோம். அப்புறம் இந்த பகவான் வந்து இந்த உலகத்துல என்னென்ன ரூபத்துல நமக்கு காட்சி நம்ம அறிய முடியும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். என்னென்ன ரூபங்கள்ல நம்ம அறிஞ்சோம் நேத்தி சாப்டர் வழியா? பகவான் 4-5 உதாரணம் கொடுத்திருந்தாங்க. நீர்ல சுவையா இருக்காங்க, சூரியன்லயும் சந்திரன்லயும் ஒளியா இருக்காங்க, நெருப்புல வெப்பமா இருக்காங்க, வேதங்கள்ல ஓம்ங்கிற ஒளியா இருக்காங்க, மனிதர்கள் கிட்ட திறமையா இருக்காங்க இறைவன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். எல்லாருமே வந்து நேத்தி சாப்டர் வந்து மறக்கல, ஞாபகம் வச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம அடுத்த சாப்டர் 8வது சாப்டருக்கு போறோம். 8வது சாப்டர் எதை பத்தி பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த உலகம் நம்ம வந்து படைக்கப்பட்ட இந்த உலகத்துல நிறைய உயிர்வாழிகள் நம்ம இருக்கிறோம். இந்த உயிர்வாழிகள்லாம் கடைசியா எங்க போய் சேரணும்? அதுதான் வந்து பரத்தை அடைதல் அப்படின்னு தமிழ்ல இந்த சாப்டருக்கு பேரு. சான்ஸ்கிரிட்ல அக்ஷர பிரம்ம யோகா அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அக்ஷர பிரம்ம யோகா அப்படின்னா பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பாற்பட்ட நிலையை நாம அடையிறது. அந்த நிலையை இறைவனை சென்று அடையக்கூடிய மார்க்கத்தை இந்த சாப்டர் வந்து நமக்கு கொடுக்குது. அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் ஐஸ்கான் மங்களூர் டெய்டிக்கும் நம்முடைய ஆச்சாரியர்களுக்கும் நாம வந்து நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம வந்து செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले
ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे पशत्यादिशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा डिवोटीज நம்ம வந்து ஆச்சாரியர்களை பத்தி நேத்தியா நான் சொல்லிட்டேன். இவங்க வந்து நம்ம இயக்கத்தை, அதாவது கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு ஸ்தாபக ஆச்சாரியார் பிரபு ஸ்ரீல பிரபுபாதா. இப்ப இருக்கக்கூடிய நம்ம குரு மகாராஜ் வந்து ஸ்ரீ ஜெயபதாக சுவாமி குரு மகாராஜ், இவர்கிட்ட தான் நாங்கெல்லாம் தீட்சை எடுத்துக்கிட்டோம். இவரு தான் பதிக்க இருக்கக்கூடிய குரு மகாராஜ். இவங்க வந்து மாயாப்பூர்ல இருக்கிறாங்க. இவங்க வந்து நம்மளுடைய இஸ்கான் மேங்களூர் இதோட நிர்வாக தலைவரா இருக்காங்க. அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டர் அவங்க தான் ராமனிஷ்டா தாஸ் பிரபுஜி. இவங்களெல்லாம் வணங்கிட்டு நமக்கு வந்து இந்த பிளாட்ஃபார்மை கொடுத்தவர் இவர் தான். அவருக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு நாம செஷனுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது வந்து அத்தியாயம் 8, அக்ஷர பிரம்ம யோகா. அதாவது பிறப்பு மற்றும் இறப்பை கடந்த ஒரு நித்திய பயணம். இப்ப நம்ம வந்தெல்லாம் வந்து இங்க பிறந்திருக்கிறோம். எத்தனை பிறவி நம்ம எடுத்தோங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. இத்தனை பிறவி நம்ம எடுத்து எத்தனை முறை இறந்து நம்ம வந்து மனித பிறவி வந்து அடைஞ்சிருக்கோங்கிறது நம்மளால உணர முடியாது. ஏன்னா நமக்கு மறதின்னு இருக்கு. பகவான் வந்து 15வது சாப்டர்ல சொல்றாரு, சர்வசிய சகம் கிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் அப்படின்னா மறதியும் ஞாபக சக்தியும் நானே உங்களுக்கு தருகிறேன் அப்படிங்கிறார். பகவான் வந்து எந்த ஞாபகம் நமக்கு தேவையோ அதை மட்டும் கொடுக்குறாரு. எந்த மறதி நமக்கு தேவையில்லையோ அதை வந்து நம்மள மறக்கடிச்சிடுறாரு. அப்படிதான் வந்து யசோதா தாயாருக்கு வந்து மறதியை கொடுப்பாரு. யோக மாயை அது வந்து மறைச்சிரும். தன்னுடைய குழந்தை பகவான் கிருஷ்ணர் வந்து உத்தம புருஷ உன்னத ஆளுமையுடைய பரந்தாமர் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் காட்டுவார். எப்படி காட்டுவாரு? அவங்க வாயை திறந்தோன்னா அந்த வாய்க்குள்ள அந்த உலகமே தெரியும். மண்ணை சாப்பிட்டுட்டாங்கன்னு பலராமர் போய் அம்மாட்ட சொன்னோம்னா வாயை காட்டு தர அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உலகத்தையே அவங்க பாக்குறாங்க. அப்ப வந்து அவர் வந்து பரபிரம்மம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அடுத்த நிமிஷமே என்னாடுறாரு, யோக மாயை வந்து அவங்கள மறைச்சிருது. அப்ப அவங்க மறுபடியும் என்ன செய்யறாங்க, அவங்க தன்னுடைய குழந்தையா அவங்க வந்து பாவிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி பகவான் நினைச்சார்னா நமக்கு ஞாபக சக்தியும் கொடுக்க முடியும், நமக்கு வந்து மறதியையும் கொடுக்க முடியும். அந்த நிலையில நாம வந்து இந்த உலகத்துல வந்து பிறந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யுது, நமக்கு ஷட்டம் அப்படிங்கிற ஒரு மறதி வந்து என்ன செய்யுது, நம்மள வந்து இங்க தள்ளிடுது. நம்ம ஒவ்வொரு உயிரினங்களும் பகவான் தாயாருடைய கர்ப்பத்துல இருக்கும் பொழுது, அந்த கர்ப்பத்துல இருக்கும் பொழுது வந்து கஷ்டப்படும். எப்படின்னா தாயார் சாப்பிடக்கூடிய அந்த காரம், புளிப்பு, அந்த அவங்க எல்லாமே வந்து அந்த குழந்தைய வந்து பாதிக்குது. அப்புறம் அது உள்ள இருக்க பூச்சிகள்லாம் அது வந்து கடிக்குது. அந்த கர்ப்பத்துக்குள்ள மலம் ஜலம் அதுக்குள்ள வந்து அந்த குழந்தை மாட்டிக்கிட்டு வந்து எப்படா இதை விட்டு வெளியில போகலாம், ஒரே இருட்டு. அதுல எல்லாம் அந்த குழந்தை வந்து துன்புறுதான். 7வது மாசம் பிறந்தோன்னா அதுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வருதான். அந்த தாயோட கர்ப்பத்துல இருக்கும் பொழுது பழைய பிறவிகள், போன பிறவியோட ஞாபகம் வந்து, ஐயோ நான் திரும்பவும் தவறி இந்த வாழ்க்கையில வந்து மாட்டிக்கிட்டேனே, கடவுளே என்னை வந்து இந்த வாழ்க்கையில இருந்து என்னை வெளியில கொண்டு போ, எனக்கு வேண்டாம் இந்த பிறவி அப்படின்னு வேண்டுமா. அப்படி வேண்ட அந்த குழந்தை 10வது மாசம் தாயின் கர்ப்பத்துல இருந்து வெளியில வரும் பொழுது என்ன ஆகுதுன்னா, சடம் அப்படிங்கிற வந்து தாக்குது. அதோட வந்து தாக்குன உடனே அது என்ன, அது மறந்துடுது. மறந்து போய் பழசை ஞாபகங்கள்லாம் மறந்து போய் இந்த பௌதிக உலகத்துல நம்ம எல்லாருமே கட்டுண்டு இருக்கோமே அந்த நிலைக்கு அந்த குழந்தை தள்ளப்படுது. அப்போ உடனே அழ ஆரம்பிச்சிருது. நம்ம அம்மா வந்து யார், எந்த ஒரு பெண் வந்து தூக்கி வச்சிருக்காங்களோ இதான் நம்முடைய தாய் அப்படின்னு உணர்ந்து அந்த தாயோட அரவணைப்புல அது வந்துருது. இப்படி நம்ம வந்து பல பிறவிகளை நம்ம வந்து தாண்டி தாண்டி நம்ம வந்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா.
அந்த பிறவியில இருந்து நாம இந்த சம்சார சாகரத்துல இருந்து எப்படி விடுதலை அடைஞ்சு பகவானுடைய உலகத்துக்கு, நித்திய லோகமான அந்த பகவானுடைய உலகத்துக்கு போறது அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து இந்த சாப்டர் வழியா நம்ம பார்க்கலாம். அதை நம்ம பார்க்கும்பொழுது இப்ப ஃபர்ஸ்ட் அர்ஜுனனுக்கு வந்து எப்போதுமே ஒவ்வொரு சாப்டர் ஆரம்பத்திலயும் அர்ஜுனனுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வரும். இதுலயும் வந்து 8 விதமான கேள்விகள் பகவான்கிட்ட அவர் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, பலநோக்கு செயல்கள்னா என்ன, இந்த ஜட தோற்றம்ங்கிறது என்னது, தேவர்கள்லாம் யாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல கேட்பாரு. அந்த 2வது ஸ்லோகத்துல வந்து யாகங்களின் இறைவன் யாரு, அவர் நம்மளுடைய உடல்ல எங்க வசிக்கிறாரு, அப்புறம் வந்து பக்தி தொண்டுல ஈடுபடக்கூடிய மக்கள் வந்து எப்படி கடைசி காலம்னா மரண காலத்துல உண்மை நினைக்க முடியும், அறிய முடியும், இப்படி 8 விதமான கேள்விகளை பகவான்கிட்ட அவர் வைக்கிறாரு. பகவான் ஒண்ணுக்கும் வந்து அதுக்கு பதில் சொல்லுவாரு. இது எல்லாமே நாம வந்து லெவல் 2ல வந்து நம்ம டீட்டெயிலா படிக்கலாம். இப்ப லெவல் 1ல நமக்கு ஷார்ட் லிஸ்டா தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துருக்கிறதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுமோ நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, நீங்கள் வாகனம் அல்ல வாகனத்தை ஓட்டுபவர். இப்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உடல் கிடைச்சிருக்கு. இப்ப வந்து என் பேர் வந்து மல்லிகா. இப்ப வந்து மாதாஜி அட்மின் மாதாஜி பேர் வந்து இங்க பானுபிரியா. இப்ப அவங்களுக்கு ஒரு உடல், எனக்கு ஒரு உடல் கிடைச்சிருக்கு. டாக்டர் சிவாங்கிற ஒரு ஆண் உடல் கிடைச்சிருக்கு. இப்ப ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து அந்த உடல்ல வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த பேரை வச்சுக்கிட்டு நானும் இந்த ஆத்மாவும் ஒண்ணுன்னு நினைக்கிறோம். அது வந்து தப்பு அப்படிங்கிறாங்க. அது வந்து இங்க அர்ஜுனன் கேக்குற கேள்விக்கான பதிலா வருது. அர்ஜுனன் என்ன கேக்குறாரு, பிரம்மன்னா என்ன அப்படின்னா, பிரம்மன்கிறது நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை குறிக்குது. ஆனா நாம என்ன செய்யறோம், உடலையும் ஆத்மாவையும் ஒண்ணு சேர்த்து நான் தான், அந்த ஆத்மா வந்து உடலே நான் அப்படின்னு நினைச்சுக்குது. ஏன்னா பௌதிகத்துல வந்து கட்டுண்ட சொல், கண்டிஷன் சொல் என்ன நினைக்கும்னா, இந்த உடல் வேற ஆத்மா வேறங்கிறது அறியாம நானும் அந்த ஆத்மாவும் ஒண்ணு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது வந்து தவறு. 2வது சாப்டர்லயே படிச்சுட்டோம், ஆத்மா வேற உடல் வேற. சாங்கிய யோகம் கபில முனிவர் தேவகூதி தாயாருக்கு சொல்றாரு. அது வந்து நமக்கு தெரிய வருது. இப்ப அதுக்கு ஒரு உதாரணம் இங்க கொடுத்திருக்கிறாங்க. இந்த உடல் தான் வந்து களம். நம்ம ஆத்மா வந்து உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா தான் பிரம்மன். இந்த உடல் வந்து களம். களம்னா உங்களுக்கு தெரியும், இடம், கஷேத்திரம் அப்படின்னு சொல்லலாம். கஷேத்திரம் அப்படிங்கும் போது அந்த உடல் தான் கஷேத்திரமா இருக்குது. அது வந்து 13வது சாப்டர்ல இன்னும் நம்ம நல்லா படிக்கலாம். இதுல வந்து இப்ப என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை கார் தானாக ஓடுவதாக நினைக்கிறது. ஒரு கார்ல வந்து ரோட்ல கார் போச்சுன்னா, அது ஒரு சின்ன குழந்தை 5 வயசு குழந்தை பாக்குதுன்னா அது என்னன்னு சொல்லிட்டோம், கார் ஓடுதுன்னு தான் நினைக்குமே தவிர, காருக்குள்ள ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் ஓட்டுறாரு, டிரைவர் தான் ஓட்டுறாருங்கிறது சின்ன குழந்தைக்கு தெரியாது. இன்னும் 5 வயசு குழந்தை கூட இப்ப இந்த காலத்துல தெரியுது. இன்னும் சின்ன வயசா இருக்கட்டும், 1 வயசு குழந்தைக்கு தெரியாது. அதுபோல நாம என்ன நினைச்சுக்கிறோம், இந்த உடல்ங்கிற வாகனம் நமக்கு வந்து, இந்த உடல்ங்கிறது எப்படின்னா ஒரு வாகனம். அந்த வாகனத்துக்குள்ள ஓட்டுறது யாரா இருக்கக்கூடியவரா இருக்காருன்னா, நம்ம ஆத்மா தான் அங்க வந்து ஓட்டுனர் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நாம வந்து வாகனம் கிடையாது, வாகனத்தை ஓட்டக்கூடிய நிலையில நாம இருக்கிறோம். அப்படின்னா இந்த உடலை இயக்கக்கூடிய நிலையில நாம இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் பகவானுடைய பதில். அப்புறம் இந்த உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு ஹோட்டல். இப்ப வந்து நம்ம ஒரு நம்ம இருக்கிற இடத்துல இருந்து ஒரு கல்கட்டா இல்ல மும்பை அப்படி ஏதாவது ஒரு வேலை நிமித்தமா ஒரு ஊருக்கு போறோம். ஊருக்கு போற இடத்துல நம்ம வந்து ஒரு 10 நாள் அங்க தங்குறோம். ஒரு நமக்கு அங்க வேலை இருக்குது, அந்த வேலைக்காக ஒரு 10 நாள் அந்த ஹோட்டல்ல தங்கும் பொழுது நாம என்ன செய்வோம், அந்த ஹோட்டல் ரூம் எப்படி இருக்குதோ அதை அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்குவோம். அதை விட்டுட்டு அந்த ஹோட்டல் ரூம்ல நமக்கு வசதி பத்தல, அந்த இது அந்த அதாவது என்ன பெயிண்டிங் வந்து நமக்கு பிடிக்காத ஒரு கலர் பெயிண்டிங்கா இருக்கு, அதை நம்ம மாத்தி வேற பெயிண்டிங் அடிச்சுக்கலாம். அப்புறம் கப்போர்டு வேற கப்போர்டு புதுசா நம்ம போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவா வந்து மேஜர் நாற்காலி எல்லாம் நம்ம எக்ஸ்ட்ராவா நம்ம வசதிக்கு சோஃபா செட் வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம யாராவது செய்வோமா? யாராவது செய்வோமா? அப்படி யாராவது சொல்லுங்க. ஒரு தங்கி இருக்க ஹோட்டல்ல போய் 10 நாள் தங்குற நாம அதுக்கு வசதி எல்லாம் நம்ம செய்வோமா? செய்ய மாட்டோம். இல்ல மாட்டாஜி. செய்ய மாட்டோம். ஏன் செய்ய மாட்டோம்? அது வந்து டெம்பரரி. நம்ம வந்து ஒரு 10 நாள் தங்குறதுக்கான ஒரு இடம் டெம்பரரி ஆனது அப்படிங்கிறத நம்ம தெரியும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 10 நாள் தங்கிட்டு நம்ம சொந்த வீட்டுக்கு ஓடி வந்துருவோம்.
அப்ப வந்து நம்ம சொந்த வீட்டுல எல்லா நம்ம பண்ணிக்குவோம். இப்ப அப்படிதான் இந்த பூமி எப்படிப்பட்டது அப்படின்னா, இது நமக்கு டெம்பரரியான ஒரு இடம். நம்ம வந்து ஒரு ஹோட்டல்ல தங்குற மாதிரி தான் நம்ம இந்த உலகத்துல வந்து தங்கி இருக்கிறோம். இது துக்காலயம். துக்காலயம்னா என்ன? துன்பம் தரக்கூடிய துன்பங்களின் உறைவிடமான ஒரு இருப்பிடம். அசாஸ்வதம். அசாஸ்வதம்னா என்ன? சாஸ்வதம்னா நிரந்தரமானது, அசாஸ்வதம்னா தற்காலிகமானது, டெம்பரரியானது. இப்படி டெம்பரரியா இருக்கக்கூடிய இந்த உலகத்து மேல, துன்பம் தரக்கூடிய இந்த உலகத்து மேல நம்ம வந்து பற்று வைக்கலாமா? பற்று வைக்க கூடாது இல்லையா? ஆனா நம்ம என்ன செய்யறோம்? பற்றுதலை அதிகமா வைக்கிறோம். நம்ம செய்யறது எல்லாமே வந்து இந்த உலகத்துல இருக்கிறத வந்து உண்மையா நம்பி இங்கேயே நம்ம நிரந்தரமா இருக்க போற மாதிரி நினைச்சு நம்ம மேல மேல என்ன ஒரு வீடு நமக்கு பத்தாது, நம்ம ஒரு 4 வீடு வாங்குவோம், ஒரு கார் பத்தாது 2 கார் வாங்குவோம் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? மேல மேல வசதிகளை பெருக்கிக்கிட்டே போறோமே, அது எல்லாமே வந்து என்னது? டெம்பரரியான ஒரு இடத்துல வந்து தங்கி இருக்கக்கூடிய நிலையில இப்போ ஒரு ஹோட்டல்ல போய் தங்கிக்கிட்டு நம்ம எக்ஸ்ட்ராவா செலவு பண்ற மாதிரி தான் இந்த உலகத்துல நாம இருந்துகிட்டு நம்ம மேல மேல வந்து நம்ம வசதியை பெருக்கிக்கிட்டு இந்த பௌதிகத்திலேயே மூழ்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையும் அந்த நிலையில தான் இருக்கு அப்படின்னு பகவான் நமக்கு உணர்த்துறாங்க. இப்ப காலம் காலம்ங்கிறது உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொல்லியிருப்பாங்க மாதாஜி, எனக்கு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. 5 விதமான ஃபேக்ட்ஸை தான் நம்ம வந்து இதுல பேசுறோம். பகவத்கீதை வந்து 5 விதமான ஃபேக்ட்ஸ் பேசுது. என்னென்ன 5 விதம் 5 சொல்லுது இந்த பகவத்கீதை? யாராவது சொல்ல முடியுமா? யாருக்கு வேணாலும் சொல்லலாம், தெரிஞ்சவங்க சொல்லலாம். இயற்கை, ம் கர்மா, ம் இயற்கை, கர்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க. ஜீவாத்மா, பரமாத்மா, பிரகிருதி, கர்மா, காலம். கரெக்ட். சூப்பர். இப்ப அந்த 5 விஷயங்களை தான் பகவத்கீதை முழுக்க நம்ம படிக்கிறோம். இப்ப அந்த 5 விஷயங்கள்ல ஜீவாத்மா நாமன்னு தெரியுது, பரமாத்மா பகவான் கிருஷ்ணர் தெரியுது, ஜட பிரபஞ்சம் தான் ஜட இயற்கைன்னு நமக்கு தெரியுது, கர்மாங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல்கள். இப்ப காலம்ங்கிறது நமக்கு வந்து எப்படி வருது? நமக்கு வந்து நேற்று இருந்த காலம் இன்னைக்கு நமக்கு இருக்கா? நேற்று 7வது சாப்டர் படிச்சோம், இன்னைக்கு 8வது சாப்டர் படிக்கிறோம். நான் நேத்தி காலத்துக்கு நான் போகணும் அப்படின்னு நான் விரும்பினேன்னா போக முடியுமா? போக முடியாது இல்லையா? அந்த காலம் கடந்து போச்சு, அதனால முடிஞ்சு போச்சு. அந்த காலத்தோட சுழற்சியை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அது வந்து அது பாட்டுக்கு இயங்கிக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த 5 விதமான இதுல இந்த 4 வந்து எப்படின்னா பர்மனன்ட், நித்தியமானது, சனாதனமானது. ஜீவாத்மா, பரமாத்மா, ஜட இயற்கை, அப்புறம் காலம். இந்த 4ம் எப்படின்னா அழியாதது, டெம்பரரியா தோன்றும் மறையுமே தவிர அழியாதது. அதுல வந்து எது வந்து டெம்பரரியா அப்படின்னு எப்போதும் டெம்பரரியா இருக்குதுன்னா கர்மாக்கள், நாம செய்யக்கூடிய செய்வினைகள். நம்ம என்ன செய்யறோம்? இன்னைக்கு ஒரு செயல் செய்வோம், நாளைக்கு ஒரு செயல் செய்வோம், தீய வினை நல்வினை நம்ம மாத்தி மாத்தி செய்யறோம் இல்லையா? அதுதான் டெம்பரரியானது. மத்த எல்லாமே வந்து பர்மனன்ட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாவுடைய ஒரு அளவை வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. பிரம்மாவுடைய கால அளவு எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது யுகத்துக்கு போகணும். யுகத்தோட காலகட்டம் பார்க்கும் பொழுது பிரம்மாவுடைய கால அளவை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நமக்கு வந்து கலியுகம் ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். கலியுகத்துக்கு எத்தனை வருஷம் காலகட்டம் இருக்கு அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? நாலு 4,32,000. 4,32,000 வருடங்கள் வந்து கலியுகம். எத்தனை வருடங்கள் போயிருக்கு மாதாஜி அதுல கழிஞ்சிருக்குது? அது ஒரு 5,000. அது எவ்வளவுன்னு கரெக்டா தெரியல மாதாஜி. 5,000. பரவாயில்ல, 5,120 வருஷம்னு வச்சுக்குவோம். 5,120 வருஷம் தான் இப்ப கழிஞ்சிருக்கு. அப்ப நம்ம இன்னும் எவ்வளவு காலம் வந்து கலியுகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் 3,27,000 வருஷம் கிட்ட வந்து கலியுகம் இருக்கு. ஆனா நாம வாழக்கூடிய இந்த கலியுகத்துல அந்த 5,000 வருஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து நம்ம மனிதர்களுடைய மனங்களை பார்க்கும் பொழுது எல்லாம் சண்டை சச்சரவும், பொறாமையும், அறிவற்ற தன்மையும், ஒருத்தரோட ஒருத்தர் வந்து சண்டை போட்டுக்கிறதும், பொறாமை கொள்றதும், மூடத்தன்மையும் எல்லாமே வெளிப்படுது. இப்ப வந்து 10,000 வருஷம் வந்து பொற்காலம்ங்கிறாங்க கலியுகத்துல. அதுக்கு பிற்பாடு எல்லாம் நரகமா தான் இருக்கும்.
மனுஷன் அடிச்சு சாப்பிடுற அளவுக்கு வரும் அப்படிங்கிறாங்க. பஞ்சம், பசி, பட்டினி எல்லாமே வரும். ஏன்னா கலியுகத்துடைய இயல்பு அது. அப்படி இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து கலியுகத்தோட தன்மை இது. வருஷங்கள் இத்தனை. அத போல 2 மடங்கு வந்து துவாபர யுகம் 8,00,000 சொச்சம். 4,32,000 2ஆல பெருக்கிங்க. 8,64,000 வருஷம் வரும். அத போல கலியுகத்தோட 3 மடங்கு வந்து திரேதா யுகம். அது வந்து 3 மடங்கு. அப்புறம் சத்தியயுகம் வந்து அது போல 4 மடங்கு. இப்படி ஒரு யுகம் 4 யுகங்களும் சேர்ந்தா வர்றது வந்து ஒரு சதுர்யுகம் அப்படின்னு சொல்றோம். 4 யுகங்களும் ஒரு முறை சுழற்சி அடைஞ்சா சதுர்யுகம் அப்படின்னு சொல்றோம். அந்த சதுர்யுகத்துல 71 மனுக்கள் வந்து வராங்க. அதாவது ஒரு பிரம்மாவுடைய ஒரு பகல் காலத்துல வந்து 71 மனுக்கள் வராங்களாம். அந்த 71 மனுக்கள் ஆட்சி புரிஞ்சாதான் ஒரு பிரம்மாவுடைய பகல் காலம் வருது. அப்படி வரும் பொழுது அது வந்து எத்தனை சதுர்யுகம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1000 சதுர்யுகங்கள். கலியுகம், துவாபரயுகம், திரேதாயுகம், சத்தியயுகம் வந்து 1000 தர சுழற்சி அடையும் போது பிரம்மாவுடைய ஒரு பகல். அது வந்து அப்படின்னா அவருடைய கால அளவு பாத்தீங்கன்னா எவ்வளவு வருஷம் அவர் வாழறார். 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் அவருடைய காலம். அவருடைய பகல் மட்டும் நான் சொல்றது. அது போல இரவு இருக்குது இன்னொன்னு. அவ்வளவு நீண்ட நெடிய காலம் பிரம்மாவுடைய காலம். அப்படிப்பட்ட பிரம்மாவுடைய நீண்ட நெடிய ஆயுளுக்கு நாமெல்லாம் நம்மளுடைய ஆயுட்காலம் எவ்வளவு? ஒரு கொசு மாதிரி. அவருக்கு வந்து நம்ம ஒரு கொசு மாதிரி நம்ம வந்து என்ன செய்யணும்? பட்டுன்னு அடிச்சா செத்து போயிடுவோம். அந்த மாதிரி நிலையில தான் நம்மளுடைய கால அளவிற்கு மேக்சிமம் நமக்கு 100 வருஷம். அந்த 100 வருஷத்துக்குள்ள நமக்கு எவ்வளவு ஆணவம், அகங்காரம், நம்ம என்னன்னா நம்ம வந்து நான் தான் பெரியவன், எனக்கோடது அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து என்ன செய்யறோம்? நிறைய தவறான விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டுட்டு இருக்கோம். அதையெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வந்து பகவானுடைய பிரம்மாவுக்கே அவ்வளவு கால அளவுனா பகவானுடைய கால அளவு எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. அவருக்கு பிரம்மாவுக்கே மேக்சிமம் வந்து 100 வருஷம் தான். அவருக்கும் வந்து என்ன இருக்கு? பிறப்பு இருக்கு, இறப்பு இருக்கு, முதுமை இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்மளை போலதான் அவர் வந்து 100 வருஷம் முடிஞ்சோன்னா இறந்து விடுவார். அந்த மாதிரி இருக்கும் பொழுது பகவானுடைய கால அளவு பாத்தீங்கன்னா நம்மளால கணக்கிடவே முடியாது. அவருடைய மூச்சு காற்றுல ஒவ்வொரு மூச்சுக்கும் பிரபஞ்சங்கள் வெளியில வருது. அவர் இன்ஹேல் பண்ணும்போது உள்ள போகுது, எக்ஸல் பண்ணும்போது வெளியில வருது. அப்படின்னா அவருடைய மூச்சு எவ்வளவு பெரிய நீண்ட மூச்சா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அற்பம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பிரம்மாவுடைய காலகட்டத்தை இங்க கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலேச்ச மாம் ஏவ ஸ்மரன் முக்தா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சயஹ. அடுத்து 6 வந்து யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் யஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவேதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதஹ. 5ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனது வாழ்வின் இறுதி காலத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த காலேன்னா மரண காலம். அந்த காலம் மரண காலத்துல யாரெல்லாம் என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு பகவானை மட்டுமே நினைச்சுக்கிட்டு உயிரை விடுறாங்களோ அவங்க வந்து என்ன செய்யறாங்க? பகவானுடைய உலகத்துக்கு போறாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எப்படி மாதாஜி நம்ம வந்து பகவானை நினைச்சுக்கிட்டு உயிரை விட முடியும் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே வரும். வருமா வராதா? வருதா இல்லையா? கடைசி நேரத்துல நம்ம பகவானை நினைக்க முடியுமா? முடியாது மாதாஜி. உடம்பு சரியா இருக்கும்போது நினைக்க முடியாது இல்லையா மாதாஜி? ஏன்னா மரண நேரம்ங்கிறது வந்து 1000 தேள் கொட்டுற மாதிரி ஒரு மரண வழியை உண்டாக்குமா. 1000 தேள் கொட்டினா எந்த வழி வருமோ அந்த வழி நம்ம வந்து என்னது உணர்ந்தவன் வந்து சொல்ல தெரியாது. அது வந்து சொல்ல தெரியாது. அதாவது நம்ம எல்லாம் வந்து இதை வந்து அனுபவிக்கும் போது மட்டும்தான் தெரியும். நம்ம சொல்லுவோம்ல, சுடுகாட்டுக்கு போறவங்க வந்து திரும்பி அதோட நிலைய சொல்ல முடியாதுன்னு. அந்த மாதிரி நம்ம அந்த நிலையில இருக்கும் பொழுது பகவானை நினைக்க முடியுமான்னா ரொம்ப கடினம், ரொம்ப ரொம்ப கடினம். ஆனாலும் எப்படி முடியும் அப்படின்னா முடியும். எப்படி முடியும்னா பயிற்சி. நம்ம வந்து இப்பவே பயிற்சி பண்ணணும். பகவானை வந்து அனுதினமும் நம்ம வந்து
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம இந்த அபியாசம், இந்த பயிற்சி பண்ண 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 நம்ம மனசுக்குள்ள வந்து அது வந்து தானே வந்து அது என்ன செய்யும், படிஞ்சிரும். நம்ம எதை நினைக்கிறோமோ அதுதான் நம்ம மனசுக்குள்ள வரும். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளால வந்து என்ன செய்ய முடியும்னா, ஓரளவுக்கு நினைக்கிறதுக்கான வழியை பகவானே ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது 6ல என்ன சொல்றாங்க, ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலை எண்ணுகின்றானோ அந்நிலையை அவன் அடைகின்றான். யார நினைச்சுக்கிட்டு அவங்க உயிரை விடுறாங்களோ அந்த பிறவி உடல் தான் அடுத்த பிறவியா நமக்கு கிடைக்குது. இப்ப வந்து நமக்கு அடுத்த பிறவி நமக்கு என்ன வேணுங்கிறது இப்ப நம்ம கையிலேயே நம்ம பகவான் கொடுத்திருக்கிறாரு, சான்ஸ் கொடுத்திருக்கிறாரு. வந்து ஒரு உதாரணமா வந்து பரத மகாராஜாவுடைய கதை இருக்குது. அதை நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். பரத மகாராஜா வந்து பரதன்கிறது நம்ம நாட்டுல வந்து நமக்கு ஃபேமஸா 3 பேரை தெரியும். யாருக்கு சொல்றீங்க? யாரா சொல்றீங்களா? எந்தெந்த பரதனை தெரியும்னா? ஹரே கிருஷ்ணா. பரதன்கிறத கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ராமனின் தமையன். ராமனுடைய தம்பி ஒருத்தர். அப்புறம் ஜடபரதர். ஜடபரதர், ரைட், 2. இன்னொன்னு துஷ்யந்தன் சகுந்தலையோட பையன், அவரும் ஒரு பரதன். நமக்கு தெரிஞ்சு நமக்கு 3 பேர் வந்து புராணங்கள்ல ஃபேமஸ் இருந்து, அந்த 3 பேர்ல மாதாஜி சொன்னாங்கல்ல ஜடபரதன், அந்த ஸ்டோரி தான் இதுல நமக்கு வந்து உதாரணமா சொல்லியிருக்கிறாங்க. ஜடபரதர் வந்து முதல் பிறவியில யாருக்கு மகனா பிறந்தார்னா ரிஷபதேவர். ரிஷபதேவருக்கு மகனா பிறந்து, மூத்த மகனா பிறந்து இந்த உலகத்தையே ஆண்டார். சக்கரவர்த்தி. அவர் வந்து ஒரு நாடு 2 நாடு இல்ல, உலகம் முழுக்க அவர் ஆண்டதுனால அவர் சக்கரவர்த்தியா இருந்தாரு. அப்படிப்பட்ட சக்கரவர்த்தி இளம் வயசுலயே அவருக்கு வந்து திடீர்னு ஞானம் வந்துருது. பகவானை பற்றிய ஞானம் வந்ததுனால அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய மனைவி, மக்கள், அப்புறம் அந்த செல்வம், அந்த ராஜா அரசாட்சி, உலகத்தையே ஆளக்கூடிய அந்த அரசாட்சியை கைவிட்டுட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு பகனை பத்தாத்துக்கு வச்சுட்டு இவரு தவம் செய்யறதுக்கு காட்டுக்கு போயிடுறாரு. காட்டுல போய் ரொம்ப தீவிரமா அவர் தவம் பண்றாரு. சின்ன ஒரு குடியில் போட்டுக்கிட்டு ஒரு நதிக்கரை ஓரமா அவர் வந்து வாழ்ந்துக்கிட்டு எளிமையா வாழ்ந்துக்கிட்டு தவம் பண்ணிட்டு பகவான் கிருஷ்ணர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. அப்படி ஒரு நாள் அவர் தவத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியில ஒரு மான் வருது. அந்த நதிக்கரையில தண்ணி குடிக்குது. தண்ணி குடிக்கும் பொழுது பின்னாடியே வந்து ஒரு சிங்கத்தோட கர்ஜனை. அந்த மானை பார்த்துட்டு சிங்கம் வந்து கர்ஜனை பண்ணோன்னா அது பயந்து போய் என்ன செய்யுது, தண்ணியில குதிச்சிருது. தண்ணியில குதிக்கும் போது அது கர்ப்பமான மானை வந்து அப்ப அந்த பயத்துல அது வந்து என்ன செய்யுது, அந்த குட்டி கீழே தண்ணிக்குள்ள விழுந்துடுது. மான் வந்து தண்ணியோட அடிச்சுட்டு போயிடுது. அப்ப இவர் பாக்குறாரு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அவர் என்ன செய்யறாரு, ஓடி போய் அவருக்கு மனசு தாங்கல, இறக்கத்தினால அந்த மான்குட்டியை போய் தூக்கிட்டு வர்றாரு. செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம். செய்யலாம். செய்யறதோட இருந்துட்டா பிரச்சனை கிடையாது. ஆனா அவர் என்ன செய்யறாரு, அதை தூக்கிட்டு வந்து அவரோட குடியில வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து புல்லெல்லாம் எடுத்து கொடுத்து பழம் எல்லாம் கொடுத்து அதை பேணி பேணி பாதுகாக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் மானை பத்தி பாதுகாக்கிறார். அவர் எங்க போனாலும் கூடவே அந்த குட்டி வருது. இவரு வந்து மானை வந்து தன்னோட மகன் போல அவர் பாதுகாக்கிறாரு. துடி மடியில வச்சுக்கிறாரு, கொஞ்சிறாரு, அதை பத்தியே நினைச்சுட்டு இருக்கிறாரு. இப்ப என்ன ஆகுது, அவர் தவ வாழ்க்கை போயிடுது. அவர் நாட்டுல வந்து ராஜ்யத்தை வேண்டாம்னு துறந்து வந்தவர் காட்டுல வந்து மான் மேல பற்று வச்சுக்கிறாரு. அந்த பற்றுதல் காரணமாக அவர் என்ன செய்யறாரு, அந்த மான் மேலேயே பற்று இருக்கிறதுனால அது அவர் தவ வாழ்க்கை வீணாகிடுது. அப்புறம் வந்து அவர் என்ன செய்யறாரு, ஒரு நாள் பாக்குறாரு மான்குட்டியை காணும். மான்குட்டியை காணும்னா தேடிட்டு காடு முழுக்க அலையிறாரு. தேடி தேடி களைச்சு போய் ஒரு இடத்துல விழுந்து இறந்தும் போறாரு. இறக்கும் பொழுது அவர் என்ன செய்யறாரு, மானை நினைச்சுக்கிட்டே உயிரை விட்டு அந்த மான்குட்டி என்னாச்சோ ஏதாச்சோ அதுக்கு யாருக்காக பார்த்துவா அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு உயிரை விட்டதுனால அடுத்த பிறவி மானா பிறவிக்கிறாரு. இதுதான் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, உடலை விடும்போது எந்த நிலை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். பெரிய சக்கரவர்த்தி அவர் என்ன ஆகுறாரு, கடைசியில ஒரு மான் பிறவி அடைகிறாரு. ஆனாலும் அவர் தவம் செஞ்சதுனால என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து முதல் ஜென்மத்து இது ஞாபகம் இருக்கிறதுனால அவர் வந்து இந்த பிறவி நம்ம தப்பான வந்து வழியில வந்துட்டோம், இந்த பிறவியில இருந்து அடுத்த பிறவி நம்ம சீக்கிரமா எடுக்கணும். உண்ணாம உறங்காம என்ன பண்ணுது, இந்த மானை முனிவர்கள்லாம் இருக்க இடத்த சுத்தி சுத்தி வந்து சீக்கிரமே உயிரை விட்டு அடுத்த பிறவியில தான் அவர் ஜடபரதா வராரு. அந்த கதையை வந்து நம்ம செகண்ட் லெவல்ல பார்க்கலாம். இந்த கதை வரல நமக்கு தெரிஞ்சா போதும். அதனால நாம எல்லாம் என்ன செய்யணும், வந்து
உடலை விடக்கூடிய நேரத்துல நம்ம யாரை எண்ணணும், பகவானை நினைக்கணும். கணவனை நினைச்சோ, மனைவியை நினைச்சோ, குழந்தைகளை நினைச்சோ, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களையோ, ஒரு நாய்க்குட்டி பூனைக்குட்டியை நம்ம நினைச்சுக்கிட்டு உயிரை விட்டோம்னா என்ன ஆகும்னா, கண்டிப்பா நமக்கு அடுத்த பிறவி அதுதான் கிடைக்கும். இப்ப நான் கூட வந்து போன ஜென்மத்துல ஒரு பெண்ணை நினைச்சிட்டு உயிரை விட்டுருப்பேன், அதாவது பெண் பிறவி எனக்கு கிடைச்சிருக்கு. இதுதான் நம்ம வந்து உணர்ந்துக்கணும். இதெல்லாம் நமக்கு வந்து சாஸ்திரங்கள் மூலமா சொல்லப்பட்ட இது செய்திகள். இதுக்கப்புறம் மரணம் என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு இறுதி தேர்வு. அதாவது என்ன சொல்றாங்க, அந்திம காலத்தில் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே அடுத்த பிறவியில் ஆகிறீர்கள். எம் வாபி ஸ்மரன் பாவம். நம்ம நினைக்கிறது தான் நமக்கு வந்து கிடைக்குது அடுத்த பிறவி அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இப்ப வந்து அது எப்படி நம்ம வந்து கடைசி காலத்துல பகவானை நினைக்கிறதுங்கிறத இப்ப நான் சொன்னேன். அதுக்கு ஒரு உதாரணம் இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ஸ்கூல்ல படிக்கிறோம், +2 படிக்கிறோம், இல்ல காலேஜ்ல படிக்கிறோம். அப்போ வந்து நம்ம வந்து எக்ஸாம் வர்ற டயத்துல உட்காந்துக்கிட்டு நாள் உட்காந்துக்கிட்டு நான் எல்லாத்தையும் படிச்சோம்னா என்ன ஆகும் சொல்லுங்க? என்ன ஆகும்? நாள் உட்காந்து படிச்சோம்னா நம்ம பரீட்சையில என்ன ஆகும்? பிடிக்க முடியாது மாதாஜி. எதுவும் ஞாபகம் இருக்காது ஞாபகம் மாதாஜி. இருக்காது. ஞாபகமும் இருக்காது, நம்ம அங்க மார்க் வாங்க முடியாது, ஃபெயிலா கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ வந்து நம்ம வந்து ஸ்கோர் பண்ணி நம்ம பெரிய இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் அளவுல மார்க் இருந்தாதான் அங்க வந்து நமக்கு அடுத்த சீட்டு கிடைக்குது. அந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், வாழ்நாள் முழுக்க நம்ம வந்து படிக்கணும். அந்த அந்த கிளாஸ்ல சேர்ந்ததுல இருந்து அந்த எக்ஸாம் வர டைம் வரையிலும் நம்ம படிச்சாதான் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி அடைய முடியும். இப்ப அந்த வாழ்வுக்கு நம்மளுடைய வாழ்வும் இப்படிதான். நம்ம வாழக்கூடிய இந்த காலத்துல நாம எப்படி வந்து கடைசி காலத்துல பகவானை நினைக்கிறதுன்னா கடைசி காலத்துல நினைக்க முடியாது. அதனால இப்ப என்ன செய்யணும், இப்பையில இருந்தே நம்ம பயிற்சி பண்ணணும். அதுக்காக தான் நமக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிங்க, ஜபமாலை பண்ணுங்க. 1 ரவுண்டு பத்தாது, 2 ரவுண்டு பத்தாது, 16 ரவுண்டுக்கு வாங்க அப்படின்னு. முன்னெல்லாம் வந்து பிரபுபாதா வந்து நமக்காக குறைச்சிருக்கிறாங்க. முன்ன 64 ரவுண்டு வச்சிருந்திருக்காங்க. இந்த கலிகாலத்துல மக்களுக்கு நிறைய ஒர்க் இருக்குது, அந்த வேலையில உங்களால முடியாதுங்கிறதுனால மினிமம் வந்து 16 ரவுண்ட் செய்யுங்க அப்படின்னு வந்து நமக்காக பிரபுபாதா நமக்கு வந்து ஒரு ஈஸியான வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்ப அதையாச்சும் நம்ம செய்யணும் இல்லையா? அது செய்யும் பொழுது நாம வந்து கண்டிப்பா பகவானை நினைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது யோக பயிற்சி. யோக பயிற்சியில என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கடினமான வழி. நம்ம வந்து படிச்சோம், 6th சாப்டர்லயே படிச்சோம். அஷ்டாங்க யோகம் செய்யறது எப்படி செய்யணும்னா, நம்ம வந்து உடல்ல இருக்கக்கூடிய 9 விதமான வாயுகள், 2 கண்ணு, 2 காது, 2 மூக்கு துவாரம், அப்புறம் வாய், அப்புறம் வந்து மலஞ்சலம் கழிக்கிற அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து வாயில்கள், 9 வாயில் கொண்ட நகரம் தான் இந்த உடல். அது எல்லாத்தையும் மூடி பிராணனை, நம்மளுடைய உயிர் மூச்சு எங்க சேர்த்தணும், உருவ மத்தியில் நிறுத்தணும். புலன்களை அடக்கி இதயத்தில் நிலைநிறுத்துதல், இதுதான் யோகம். அதாவது கீழே மூலாதாரம்ங்கிறது முதுகுத்தண்டுல கீழே இருக்கக்கூடியதுல இருந்து நம்ம சகசிராகாரா தலை உச்சி வரையிலும் வந்து அது வழியா வந்து உயிரை விடுவாங்க. அந்த மாதிரி உயிரை விடக்கூடிய யோகிகள் தான் வந்து என்ன செய்யறாங்க, வந்து பகவானை சென்றடைகிறார்கள், இல்ல பிரம்ம ஜோதியில கண்டுக செய்யறாங்க. அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு வழி. அதுதான் வந்து பிரயாண காலே மனசாச்சலேன பக்தியா யுக்தோ யோக பலேன செய்வ புருவோர் மத்தியே பிராணம் ஆவேஷி சமயக் சதம் பதம் புருஷம் உபயித் சாத்தியம். அதாவது கடினமான ஒரு பாதை எது அப்படின்னா இந்த யோக பயிற்சி. அப்ப நாம என்ன செய்யலாம், ஈஸியான வழி எது, எளிமையான வழி எது, அதான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்லிருக்காங்க, அனன்ய சேதா சததம் யோமா ஸ்மரதி நித்ய சக தஸ்யாஹம் சுலப பாத நித்யயுக்தஸ்ய யோகினஹ. சுலபமாக நீ என்னை அடையலாம். எப்படி அப்படின்னா, அனன்ய சேதா சததம், ஒரு நிமிஷம் கூட பிறழாமல் பகவானை எப்பொழுதும் நினைக்கக்கூடியவன். நம்ம வந்து படிச்சோம் இல்லையா, வந்து பகவான் எதை செஞ்சாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி செஞ்சுக்கும் பொழுது பகவானை நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து நிறைய வேலை செய்வோம், வேலைக்கு போவோம், வீட்டுல சமையல் வேலை இருக்கும், வெளியில வேலைக்கு போவோம், குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அப்புறம் வந்து நமக்குன்னு உள்ள வேலைகள் நம்ம செய்வோம். எல்லா வேலை செய்யும் பொழுதும் பகவான் கிருஷ்ணரை மனசுல நிலைநிறுத்திக்கிட்டே நம்ம செய்யும் பொழுது அதுதான் வந்து பிறழாத மனது. அப்படிப்பட்டு செய்யும் பொழுது என்ன, சுலபமாக என்னை அடைகிறான். அப்படி செய்யக்கூடிய நிலைக்கு நாம வந்து நம்மள பயிற்சி பண்ணணும். நமக்கு வந்து இத்தனை காலம்
எல்லாருக்கும் பக்திங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கு, கிருஷ்ண உணர்வுங்கிறது உறங்கிட்டு இருக்குது. அதை தட்டி எழுப்புறதுக்கு தான் வந்து நமக்கு வந்து இந்த பகவத்கீதை பாடம் கற்றுக் கொடுக்குது. அதை தட்டி எழுப்பி என்ன செய்யணும், எப்பொழுது எந்த வேலை செஞ்சாலும் பகவான மனசுல நினைச்சுக்கிட்டே நாம செய்யும் பொழுது பகவானை நாம சுலபமாக அடையலாம் அப்படிங்கிறார். இப்ப அர்ஜுனனுக்குடைய வேலை என்ன, அவர் போர் புரிதல். போர் புரியும் பொழுது இப்ப நம்ம வீட்டுல இருக்க வேலை செய்யும் பொழுதே வந்து நம்மளால வந்து பகவானை நினைக்கிறது ரொம்ப கடினம். நாரதர்கிட்ட கையில நாரதர் வந்து என்ன செஞ்சாராம், நான் தான் பெரிய பக்திமான், என்னை விட பக்தியில சிறந்தவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொன்னாராம். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி வந்து காலையிலே சாயந்தரம் மட்டுமே நினைக்கிறாரு, அவரை பெரிய பக்திமான்னு சொல்றீங்களே அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு. அப்படியா, நீ வந்து ஒரு கிண்ணம் எண்ணெயை கையில கொடுத்து இதை வந்து எடுத்துட்டு உலகம் முழுக்க சுத்தி வா அப்படின்னு சொல்லி பகவான் அனுப்புறாரு, கீழே சிந்தக்கூடாதுன்னு. நாரதர் கையில எடுத்துட்டு உலகம் முழுக்க சுத்தி வர இந்த கதை உங்களுக்கு அநேகமா தெரிஞ்சிருக்கும். சுத்தி வரும்போது எத்தனை தடவை பகவானை நினைச்சாரு, எப்ப பார்த்தாலும் நாராயணா நாராயணான்னு உச்சரிச்சுக்கிட்டு இருக்க அந்த வாய் வந்து ஒரு தரம் கூட உச்சரிக்கல. வந்து பகவான்கிட்ட சொல்லும் பொழுது நீ எத்தனை தடவை என்ன நினைச்ச அப்படின்னு கேட்டோன்னா அவர் தலையை குனிஞ்சுக்கிறாரு, ஒண்ணுமே சொல்லல. ஏன்னா அந்த எண்ணெய் கிண்ணத்து மேலேயே அவருடைய கவனம் இருக்கிறதுனால பகவானை நினைக்கல. அதை விட காலையில ஒரு தரம், வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தரம், இறைவன் சாயந்தரம் படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு தரம் நினைக்கக்கூடிய ஒரு விவசாயி அவன் வந்து பக்தி அப்படி சிறந்தவன் அப்படின்னு பகவான் சொன்னதை அவர் புரிஞ்சுக்கிறாரு. இப்ப வந்து நமக்கு அவ்வளவு கடினமான வேலையெல்லாம் இல்லை, நம்ம வீட்டுலதான் இருக்கிறோம். வந்து அர்ஜுனர் வந்து போர்க்களத்துல இருக்கும்பொழுது ஒரு நிமிஷம் அவர் வந்து கவனம் செய்தாருன்னா பல பேரோட அம்பு அவர் மேல வந்து பாயும். அப்படிப்பட்ட நிலையிலேயே வந்து பகவான் என்ன சொல்றாரு, பிறழாத மண்ணோடதன் என்னை எனக்கு அர்ப்பணிச்சுட்டு நீ போர் புரி, நீ சுலபமா என்னை வந்து அடைவ அப்படின்னு வந்து அர்ஜுனனுக்கு இங்க சொல்றாரு. அதுதான் அனன்ய பக்தி. எப்படிப்பட்டதுன்னா எளிமையானது. யோக பயிற்சிகள் எப்படி விடுது, கடினமான வழி, எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை, இந்த காலகட்டத்துக்கு ஒத்து வராது. அப்ப நம்ம என்ன செய்யலாம், எளிமையா பக்தியில நம்ம வந்து பகவானை நினைக்கலாம். எப்பொழுதும் என்னை நினைப்பவருக்கு நான் மிக எளிதாக கிடைக்கிறேன் அப்படின்னு 8.14 அனன்ய சேதா அந்த ஸ்லோகம் வழியா பகவான் வந்து சொல்றாரு. நித்திய யுக்த, எப்போதும் பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம ஒரு பூவை கொடுக்கலாம், ஒரு கிளாஸ் தண்ணி வைக்கலாம், ஒரு பழம் வைக்கலாம். அதெல்லாம் வந்து 9th சாப்டர் நம்ம படிக்கிறோம். என்ன பண்ணணும், பத்திரம் புஷ்பம் பழம் தோயம்னு நம்ம வந்து 9th சாப்டர்ல படிப்போம். அடுத்த நாளைக்கு சாப்டர்ல ஒரு பூவோ பழமோ இலையோ அன்புடனும் பக்தியுடனும் யார் கொடுத்தாலும் நான் அதை ஏற்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அப்ப நாம வந்து பகவான் மேல எப்படி இருக்கணும்னா எளிமையா நம்ம வழிபட்டாலே, பகவானை எப்போதும் நினைச்சுக்கிட்டு இருந்தாலே போதும், எந்த காரியம் செஞ்சாலும் அவருக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யும் பொழுது அதுதான் அனன்ய பக்தி அப்படிங்கிறது சொல்றாங்க. இப்ப ஓம் மற்றும் ஸ்மரணம், அது நினைவு கூறுதல். அதாவது ஒரு தாய் வந்து என்ன செய்யறாங்க, கடத்தருக்கு போறாங்க, மார்க்கெட் போறாங்க. அப்போ வந்து போகும் பொழுது குழந்தையோட கையை பத்திரமா பிடிச்சிட்டு போறாங்க. அப்போ வந்து குழந்தை தாயோட கையை பிடிக்கணுமா, தாய் வந்து குழந்தையோட கையை பிடிக்கணுமா? யாருக்காச்சும் தெரிஞ்சா சொல்லுங்க. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. தாய் தான் குழந்தையோட கை பிடிக்கணும். சூப்பர். ஏன் மாதாஜி, ஏன் வந்து குழந்தை வந்து தாயோட கையை பிடிக்க கூடாது? ஏன் தான் அவங்க தொலைஞ்சு போயிடுவாங்க. தொலைஞ்சு போயிருப்பாங்க. அதாவது குழந்தைக்கு பயம் கிடையாது, அதனால அது என்ன செய்யும், துணிச்சலா வந்து தாயோட கையை எதிர்பார்க்காம போகும். ஆனா தாய்க்கு என்னன்னா இப்போதும் குழந்தை மேல கவனம். ஏன்னா கூட்டம், மார்க்கெட்ல கூட்டமா இருக்கு, அந்த கூட்டத்துல போகும்போது குழந்தை எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுமோ, அதுக்கு ஏதாவது அடிபட்டுடுமோ அப்படின்னு ஒரு பய உணர்வு யாருக்கு இருக்குன்னா அது தாய்க்கு தான் இருக்குது. அந்த மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு, நாம வந்து பகவானோட கையை விட்டுட்டு நம்ம பகவானை பத்தி நினைக்காம நம்ம பாட்டுக்கு இந்த பௌதிக உலகத்துல சுத்திட்டு இருக்கிறோம். இந்த கடத்தர்ல இருக்கிற குழந்தை மாதிரிதான் நாம. ஆனா பகவான் என்ன செய்யறாரு, எப்போதும் அவர் வந்து நமக்கு கையை பிடிச்சுக்கிறாரு, எங்கேயும் காணா போயிடக்கூடாது அப்படின்னுட்டு நமக்கு அப்பப்போ வந்து என்ன செய்யறாரு, நம்மளை வந்து பத்திரமா நம்ம வந்து பாதுகாக்கிறாரு. அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு தாய் நிலையில பகவான் இருந்து நம்மளை பாதுகாக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம செய்யணும், புரிஞ்சுக்கணும். அதனால நம்ம எந்த உலகத்தில் கடமையை செஞ்சாலுமே பகவானுடைய சிந்தனைய மனசுல இருந்து நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ஓம் அப்படிங்கிற மாதிரி பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப கடைசி காலத்துல உயிர்வாழிகள்லாம் போறாங்க. அதாவது இறப்பு தேடி போகும் பொழுது இரண்டு விதமான வழிகள் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஒண்ணு வந்து உத்தராயணம், ஒண்ணு தட்சிணாயனம். உத்தராயணம்ங்கிறது வந்து தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் வரையிலும் கூடிய அந்த காலகட்டம் உத்தராயணம். தட்சிணாயனம்ங்கிறது ஆடியில இருந்து மார்கழி வரையிலும் உள்ள அந்த காலம். இந்த உத்தராயணம்ங்கிறது தேவர்கள் எல்லாம் விழித்திருக்கக்கூடிய காலம், அதனால அது ஒளி மிகுந்த காலம்னு சொல்லப்படுது. தட்சிணாயனம்ங்கிறது தேவர்கள் எல்லாம் உறங்கக்கூடிய காலம், அதனாலதான் வந்து அந்த மார்கழி மாசம் நம்ம வந்து பகவானை வணங்கும் போது அவங்களுக்கு அது பிரம்ம முகூர்த்தம். 4:30 மணி, நம்ம வந்து 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம் இல்லையா, அது விழிக்கக்கூடிய தேவர்களுடைய விழிக்கக்கூடிய காலமா இருக்கிறதுனாலதான் அந்த காலகட்டத்துல நாம என்ன செய்யறோம், பக்தி அதிகமா செய்வோம். பாத்தீங்கன்னா மார்கழி மாசத்துல நம்ம வந்து பஜனை, கீர்த்தன், பாடுது எல்லாமே நம்ம நிறைய செய்வோம். அது எதனாலன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம், தேவர்களுக்கான பிரம்ம முகூர்த்தம். அப்படி இந்த 2 வழிகள்ல என்னன்னா ஒளியில உயிரை விடக்கூடியவர்கள். இதுல வந்து ஸ்லோகம் என்ன சொல்லிருக்கு, அக்னி ஜோதி சுக்ல ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா உச்சந்தி பிரம்ம பிரம்ம விதோ ஜனாஹ. அந்த உத்தராயண காலத்துல பகல்ல நல்ல சூரிய ஒளி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த சூரியன் வந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த 6 மாதங்கள்ல உயிரை விடக்கூடிய உயிர்வாழி என்ன செய்யறாங்க அப்படின்னா, நமக்கு மேல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து இந்த 14 பிளானட்ஸ்ல மேல இருக்க கிரகங்களுக்கோ இல்ல பகவானுடைய லோகத்துக்கோ போறாங்களாம். திரும்பி வரமாட்டாங்க, இல்ல திரும்பி வந்தாலும் நல்ல இதுல இருந்து வருவாங்க. ஆனா இந்த தட்சிணாயனம் இந்த 6 மாசம் இருக்கு இல்லையா, ஆணியில இருந்து இந்த ஆடியில இருந்து மார்கழி வரையில் உள்ள அந்த 6 காலத்துல வந்து இருள், அந்த இருள் நேரத்துல இந்த 6 மாசத்துல இருள்ல இரவில் உயிரை விடக்கூடிய உயிர்வாழி என்ன செய்யறாங்க, கண்டிப்பா திரும்பி வர்றாங்க, இந்த உலகத்துக்கு வந்து திரும்பி வர்றாங்க. அதுதான் தூமோ ராத்திரி சதா கிருஷ்ண ஷண்மாசா தட்சிணாயனம் தத்ர சாந்திரமசம் ஜோதி யோகி பிராபிய நிவர்த்ததே. அவங்க வந்து சந்திரலோகம் வரையிலும் போவாங்களாம், திரும்பி வந்துருவாங்களாம் தட்சிணாயன காலத்துல உயிரை விடுறவங்க. ஆனா பீஷ்மர் வந்து போர்க்களத்துல இருந்து இந்த உத்தராயண காலத்துக்காக அவர் காத்திருந்தாரு. அவருக்கு அந்த வரம் இருந்தது, வந்து நான் வந்து உத்தராயணம் பிறந்தனா தான் உயிரை விடணும் அப்படின்னு அவர் காத்துக்கிட்டு உயிரை தக்க வச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட சக்தி நம்ம யாருக்காவது இருக்குதா, இல்ல நமக்கு வந்து மரண காலம் வந்து எப்போ வரும்னு நமக்கு தெரியுமா? தட்சிணாயத்திலயும் வரலாம், இரவுலயும் வரலாம், பகல்லையும் வரலாம், உத்தராயணத்திலயும் வரலாம். நம்ம எல்லாம் அப்படிப்பட்ட சாதாரண மக்கள், நம்ம எல்லாம் அப்படிப்பட்ட நிலையில இருக்கும்போது நமக்கு அந்த இதை வந்து நினைக்கவே முடியாது. அப்ப நாம என்ன செய்யலாம், அத பகவான் பொறுப்புல விட்டுடலாம். பக்தனுக்கு காலத்தை பற்றிய கவலை இல்லை, எந்த காலத்துல வந்து உயிரை விட்டாலும் அவனுக்கு கவலை இல்லை. ஏன்னா உண்மையான ஒரு பக்தன் என்ன செய்யறான், இந்த நேரத்துல தான் உயிரை விடணும்னு காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நேரத்துல உயிரை விட்டாலும் பகவான் இருக்கிறாரு, அவரு பாத்துக்குவாரு நம்மள, அவரு காப்பாற்றுவாரு அப்படின்னு பகவான் மேல நம்பிக்கை வைப்பானா ஒரு பக்தன். அந்த நிலைக்கு நாம நம்மளை உயர்த்தி கொள்ளணும். நம்ம வந்து திரும்பி வரக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து உத்தராயணம் வரையில் நம்ம மூச்சை பிடிச்சிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டெல்லாம் நம்மளால இருக்க முடியாது. கண்டிப்பா அது வந்து நம்ம கையில இல்லை. அப்ப நாம ஒரே வழி பகவான்கிட்ட சரண்டர் பண்ற ஒரு வழிதான் அப்படிங்கிறது. இப்ப ஜட உலகிற்கு அப்பால் ஆன்மீக உலகம், அதாவது நம்ம எல்லாருக்குமே இது தெரியும். ஜட உலகம் எப்படிப்பட்டது, டெம்பரரியானது. வந்து பகவான் வந்து பகவான் பிரம்மாவுடைய காலம் 100 வயதுன்னு சொன்னேன். அவர் வந்து ஒவ்வொரு பகல்லையும் அவர் வந்து படைப்பு தொழில செய்யறார். 100 வருஷம் வாழக்கூடியவர். ஒவ்வொரு நாளும் அவர் வந்து அவருடைய ஒரு நாள் எத்தனை காலகட்டம் சொன்ன யாருக்காவது ஞாபகம் இருக்கா? அவருடைய ஒரு நாள் பகல், ஒரு பகல். ஹரே கிருஷ்ணா. 1000 சதுர்யுகம் மாதாஜி. வெரி குட். 1000 சதுர்யுகங்கள் வந்து அவருடைய ஒரு பகல். அந்த 1000 சதுர்யுகம் முடிய வரையெல்லாம் அவர் ஒரு பகல்ல என்ன செய்யறாரு, படைப்பு தொழில செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அடுத்த 1000 சதுர்யுகங்கள் வந்து அவருடைய தூங்க போயிடுவார். தூங்க போனப்ப அது என்னதுன்னா பிரளயம். அது வந்து பார்ஷியலா ஒரு பிரளயம் நடக்குது. அப்ப வந்து அவர் படைப்பு தொழில் செய்ய மாட்டாரு. பிரளயம் ஒரு பார்ஷியலா ஒரு பிரளயம் நடக்குது. அது மாதிரி பிரம்மாவுடைய 100 வயசு முடிஞ்சாருன்னா ஒரு மகா பிரளயம் இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல எல்லாமே அழிஞ்சு பகவானுக்குள்ள போய் ஒடுங்குது. அந்த மாதிரி இந்த ஜட உலகம் வந்து எப்படிப்பட்டது, டெம்பரரியானது. மறுபடியும் வந்து தோன்றும் மறையும், தோன்றும் மறையும். அதுதான் புனரதி ஜனனம் புனரவி மரணம் அப்படின்னு ஆதிசங்கரர்ல பாடியிருப்பாரு. அந்த மாதிரி நாம என்ன செய்வோம், தற்காலிகமான இந்த உலகத்துல நாம இருக்கிறோம். பகவானுடைய உலகம் எப்படிப்பட்டது, ஆன்மீக உலகம்னா
நித்தியமானது, சனாதனமானது, இந்த ஜட உலகுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கு, பல யோஜனை தூரம் அப்பாற்பட்ட நிலையில இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து செகண்ட் லெவல் படிக்கும்போது ரொம்ப அழகா சொல்லுவாங்க. பிரபஞ்சத்தோட தோற்றத்துல ஒவ்வொரு பிரபஞ்சமும் 7 அடுக்கு இருக்குது. அந்த 7 அடுக்குமே ஒண்ணு 10 மடங்கு வந்து கூட கூட போகும். அந்த 10 மடங்கு 7 அடுக்கையும் தாண்டி நம்ம விரஜா நதியை தாண்டி அதுக்கு மேல இருக்கக்கூடிய வைகுண்ட லோகம், அதுக்கு மேல இருக்கக்கூடிய கோலோகத்துக்கு போகணும் அப்படின்னா பல ஆயிரம் யோஜனை தூரம் இருக்குதாம். அவ்வளவு தூரத்துக்கு நாம போகணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? நமக்கு ஒரே வழி வந்து நமக்கு பைபாஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம், அதை உச்சரிச்சாலே போதும். பக்தி தொண்டுல முதன்மையானது. நம்மளுடைய வீடெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா, உண்மையான வீடு வந்து கோலோக விருந்தாவனம் தான். அதுதான் நம்மளுடைய உண்மையான வீடு. அதுவே பரமபதம். இங்கே சென்றவர்கள் மீண்டும் துன்பமயமான இந்த உலகிற்கு திரும்ப மாட்டார்கள். இந்த வீட்டுக்கு வந்துட்டோம்னா இந்த வீடு வந்து நமக்கு டெம்பரரி. அதுதான் உண்மையான நம்மளுடைய வீடு. அது எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு தாமரை மலர் போல இருக்குது அந்த கோலோக விருந்தாவனம். அந்த சென்டர் பாயிண்ட்ல அதெல்லாம் பகவான் கிருஷ்ணரும் ராதையும் வந்து எப்போதும் நித்தியமா லீலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இதழ்கள்லாம் ராதாராணியோட அஷ்ட சகிகள், 8 சகி இருக்காங்க இல்லையா, லலிதா விஷாகான்னு அவங்கெல்லாம். அதுக்கு கீழே வந்து அவங்களுடைய அந்த தோழிகளுடைய சேவர்கள்லாம் இருக்காங்க. இப்படி அந்த கோலோகம் எப்படி இருக்குன்னா ஒரு தாமரை மலர் போல இருக்குது. அந்த லோகம் எப்போதுமே ஒளி மிகுந்தது. அங்க போனா இன்பம்ங்கிறது மட்டும்தான் இருக்கும், துன்பம்ங்கிறது கிடையாது. இப்ப நாம வந்து இந்த உலகத்துல வாழும்போது நம்ம கரண்ட் பில்லு கட்டணும், ரோடு டேக்ஸ் கட்டணும்னு நமக்கு 1008 டேக்ஸ் எல்லாம் இருக்குது. இன்கம் டேக்ஸ் கட்டணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த உலகத்துக்கு போனா ஒன்றுமே நம்ம செய்ய வேணாம். பகவானுடைய உலகத்துல துன்பம்ங்கிறதே கிடையாது, பசிங்கிறது கிடையாது, தூக்கம் நமக்கு வந்து துன்பம் கிடையாது. எல்லாமே வந்து பகவான் நம்மளை வந்து பராமரிக்கிறார். அப்படிப்பட்ட உலோகத்துக்கு தான் நம்ம போகணும். அப்படிப்பட்ட இறைவனோட நம்ம வந்து 5 விதமான உறவு நிலைகள் கொள்ளலாம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், இதை நான் அந்த படத்தை அப்புறம் காட்டுறேன். நாம வந்து நம்ம சுற்றி இருக்கவங்களுடைய நம்ம உறவு கொள்வோம். எத்தனை பேரோட நம்ம வந்து என்னென்ன விதமான நம்ம உறவு வச்சிருக்கிறோம்? யாராவது கொஞ்சம் சொல்லுங்க. நம்ம சுற்றி இருக்கவங்களுடைய நம்ம உறவு நிலை எப்படி இருக்கு? என்னென்ன விதமாங்கள்ல உறவு வச்சிருக்கோம்? குரு ஆசானுக்கு உடையது. ஹரே கிருஷ்ணா. சிவா பிரபு என்ன சொன்னீங்க? மாணவர் குரு அந்த உறவு முறை. உறவு முறை மாணவவா? மாணவர் ஆசிரியர் அந்த குரு. குரு சிஷ்யன். ஓகே. அப்புறம் நண்பரான உறவு முறை. நண்பர் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அடுத்தது மாதாஜி, அம்மா அப்பா, அம்மா தாய் குழந்தை அந்த உறவு வச்சிருக்கிறோம். அப்புறம் ஒரு குழந்தையா இருக்கிறதுனால அம்மா உடனே கரெக்டா சொல்லிட்டாங்க. அடுத்தது இன்னும் என்ன உறவு இருக்கு? சேவகன், சேவை பண்றது. நம்ம வேலைக்கு ஆள் வச்சிருக்கோம், நம்ம சேவகன். எஜமானங்கிற உறவு நிலை இருக்குது. அம்மா குழந்தை உறவு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்கிற ஒரு வட்டாரம் இருக்கு. இன்னும் ஒண்ணு கணவன் மனைவி. வெரி குட், சூப்பர். கணவன் மனைவி. இதுதான் வந்து 5 விதமான உறவு நிலைகள் பகவான்கிட்ட நாம வைக்க முடியும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவன் மனைவிங்கிற மாதுரிய லவ், அது மாதுரிய ரசம் அப்படின்னு சொல்லப்படுது. மாதுரிய ரசம்ங்கிறது பகவானை வந்து நம்ம வந்து கணவனாகவும் நாம வந்து காதலியாகவோ இல்ல மனைவியாகவோ நாம வந்து பகவான்கிட்ட உறவு நிலை கொள்ளலாம். அது கொள்ளலாமா அப்படின்னு கேட்டா கொள்ளலாம் அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் சொல்லுது. ஏன்னா நாயன்மார்கள்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, பகவானை வந்து தன்னுடைய நாயகனாகவும் தன்னை நாயகியாகவும் உருவப்படுத்தி தான் அவங்க எல்லாம் இருந்தாங்க. கோபியர்கள்லாம் பகவானை வந்து தன்னுடைய காதலனா அவங்க காதலியா அவங்க எல்லாம் நினைச்சாங்க. இப்படி அந்த பகவான் மேல நாம அந்த உறவு நிலையில பக்தி கொள்ளலாம். இதுதான் ஹையஸ்ட் பக்தி சொல்லப்படுது. அடுத்தது வாத்சல்யம். வாத்சல்யம் ரசத்துல எப்படி இருக்கிறது அப்படின்னா, ஒரு அம்மாவா குழந்தையா
வந்து பெரியாழ்வார் வந்து என்ன செஞ்சாரு, பகவானை வந்து தன்னுடைய குழந்தையா நேசிச்சாரு. அந்த கண்ணா வா, உன்னை குளிக்க வைக்கிறேன், உன்னை சாப்பாடு விட்டுறேன்னு அவர் வந்து பாசுரங்களை பாடியிருக்கிறாரு. அது மாதிரி யசோதை தாயார், அப்புறம் தேவகி தாயார், வசுதேவர், அப்புறம் வந்து நந்தகோபர், இவங்கெல்லாம் வந்து வாத்சல்ய ரசம் பகவான்கிட்ட குழந்தையா வந்து பாவிச்சு அவங்க வாத்சல்ய ரசத்துல அந்த உறவு கொண்டாங்க. அடுத்து சக்கிய ரசம். சக்கிய ரசத்துக்கு நீங்க உதாரணம் சொல்லுங்க, யாரெல்லாம் பகவான்கிட்ட சக்கிய ரசத்துல இருந்தாங்க? சக்கியம்னா தோழன். அர்ஜுனன். அர்ஜுனன். அர்ஜுனன், வெரி குட். அர்ஜுனன், சுதாமா. சுதாமா, அவங்க குகன். எல்லாம் குகன். குகன். குகன் வந்து பகவான் வந்து தோழனா எடுத்துக்கிட்டாரு. அந்த தன்னுடைய தம்பியா அவர் எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அனுஜன். ஆமா ஆமா, உறவு முறையில தன்னுடைய சகோதரனா எடுத்துக்கிட்டாரு. தோழன்கிற நிலை சுதாமாவும் அர்ஜுனனும். அந்த மாதிரி பகவானா நம்ம தோழரா நம்ம வந்து உறவு கொள்ளலாம். அடுத்தது தாசியம். தாசியம்ங்கிறது வந்து தொண்டனா பகவானுக்கு. ஹனுமன். வெரி குட். அனுமன் வந்து ராமருக்கு சேவகனா சேவை செஞ்சாரு. இப்படி 4 விதமான ரசங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு ரசம் என்னன்னா சாந்த ரசம். சாந்த ரசம்ங்கிறது வந்து பகவானுடைய பசுக்கள். அந்த பசுக்கள்லாம் வந்து பகவான்கிட்ட சாந்த ரசத்துல இருப்பான், அந்த சுரபி பசுக்கள். அப்புறம் அவருடைய காதுல இருக்கக்கூடிய அந்த குண்டலம், அவருடைய தலையில இருக்கக்கூடிய மயிர்பேலி, அவர் அணிந்திருக்க ஆடை அணிகலன்கள், இதெல்லாம் சாந்த ரசத்துல பகவான்கிட்ட உறவு கொண்டுச்சான். இப்படி 5 விதமான நிலைகள்ல நாம வந்து பகவான்கிட்ட உறவு கொள்ளணும். நம்ம வந்து அந்த மாதிரி நிலையில பகவானை, இப்ப கோயில்ல இருக்க டெய்டியை போய் நம்ம வணங்க போனோம்னா அது வந்து ஒரு கற்சிலை அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அவரு அர்ச்சாவதாரமா அங்க வந்து இருக்கிறார். பகவான் அங்க கண்ணுக்கு நேரா இருக்கிறாரு. நம்ம அந்த உணர்வோட நம்ம பக்தி செலுத்தணும்னா நம்மளோட பக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அந்த நிலையில நம்ம இந்த 4ல ஹையஸ்டா இருக்கிறது மாதுரியம். அந்த நிலையோ இல்ல வாத்சல்யமோ சக்கியமோ தாசியமோ, நம்ம எல்லாம் இப்ப வந்து கலியுகத்துல இருக்கிறதுனால முக்கியமா நம்ம எல்லாம் தாசியம் தான் பண்ண முடியும் நம்மளால அதிகபட்சம். ஏன்னா வந்து நமக்கு நிறைய வந்து பாடியிருக்கிறாங்க. அடியாருக்கு அடியேன் அடியேன் அப்படின்னு வந்து ஸ்ரீ வைஷ்ணவ சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய இஸ்கான்ல வந்து இது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா தாசானு தாசானு தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. தாசனுக்கு வந்து எனக்கு கூட என்ன வந்து இது தீட்சை கொடுத்தப்ப மல்லிகா பிரிய தேவி தாசி அப்படின்னா, தாசி அப்படின்னா தாசினா உன்னை அந்த தப்பான எண்ணத்துக்கு கூடாது. தாசினா இறைவனுக்கு தாசி, தேவதாசி, பகவானுக்கு தாசி. அந்த மாதிரி நாம வந்து பகவானுக்கு தொண்டாற்றக்கூடிய நிலையில பகவான் எஜமானர், நாம வந்து சேவகர்கள் அப்படிங்கிற அந்த நிலையில நாம என்ன செய்யணும், 5 விதமான நிலைகள்ல பகவான்கிட்ட உறவு கொள்ளணும் அப்படிங்கறத நமக்கு சொல்லி. இது வந்து நம்ம வந்து பகவானை சென்றடையறதுக்காக ஒரு நான் இந்த ஸ்லோகத்தை நேத்தி ஸ்லோகத்தோட கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து இந்த 8வதுல வந்து வேதேஷு யக்ஞேஷு தபஷு செய்வ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதித சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் வைதி சாத்தியம். அதாவது பக்தி தொண்டின் பாதையை ஏற்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க, பக்தி மட்டுமே செய்யறவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, வேதங்களை படிக்கக்கூடிய அந்த நிலை, யாகம் செய்தல். நம்ம யாகம் செய்யணும்னு ஓம் ஓம் சுவாகான்னு செய்யறோம்ல, தீய வளர்த்து, அந்த யாகம் செய்யக்கூடிய நிலை, தவம் செய்யக்கூடிய நிலை, தானம் கொடுக்கக்கூடிய நிலை, கர்ம ஞான பாதைகளை, அதாவது கர்ம யோகம் ஞான யோகம் அந்த பாதைகளை மேற்கொள்ளுதல், இதெல்லாம் செய்யக்கூடிய இத்தனை பலன்களையுமே எது கிடைக்குது, பக்தி தொண்டு பாதை செய்யறவங்களுக்கு ஈஸியா வந்துருதான். அந்த பலன்களுக்கு என்ன கிடைக்குமோ அதே பலனை பக்தி செய்யறவங்களுக்கு ஈஸியா கிடைக்குது. அப்ப பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். பகவானுடைய உலகத்தை அடையறதுக்கு நீங்க இதெல்லாம் கூட செய்ய வேண்டாம், வேதம் படிக்க வேண்டாம், யாகம் செய்ய வேண்டாம், தவம் செய்ய வேண்டாம், தானம் கொடுக்க வேண்டாம், கர்ம யோகமோ ஞான யோகமோ தேவையில்லை, பக்தி ஒண்ணு செய்ய போதும் அப்படின்னு பகவானே இந்த இடத்துல நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. பக்தி ஒன்றே போதுமானது. இந்த அத்தியாயத்தை நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், பக்தி பண்ணணும். பகவானுக்கு பக்தி செய்யும் பொழுது இப்ப இந்த திராசு தட்டுல என்ன செய்யிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து வேதம் படிக்கிறது, தவம் செய்யறது, அப்புறம் வந்து தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களையும் இங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பக்தி தொண்டையும் வச்சிருக்கிறாங்க. எது கீழே இறங்கி இருக்குன்னா பக்தி தொண்டு தான் முதன்மையானது, அதுதான் வெயிட் ஜாஸ்தி அப்படிங்கிறத நமக்கு இது மூலமா சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நாம என்ன செய்யணும், இந்த பிறவி நமக்கு கடைசி பிறவியா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் உறுதி எடுத்துக்கணும்.
பகவான் என்ன செய்யறாரு? கையை நீட்டுறாரு. நாம என்ன செய்யணும்? கையை பிடிச்சுக்கணும். எப்படி பிடிச்சுக்கணும்? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த மாதிரி நாம பகவானுடைய மந்திரங்களை உச்சரிச்சு அவருடைய கையை நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா நாம வந்து அந்த உலகத்துக்கு சென்றுடுவோம். இந்த சம்சார சாகரத்திலிருந்து விடுபடுவோம். பரத்தை எப்படி அடையணும் அப்படிங்கிற வழிமுறையை நமக்கு ஈஸியா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். பஞ்சதத்துவ மகாமந்திரத்தையும் நம்ம சொல்லி ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா இவர் யாருன்னு? சைத்தன்ய மகாபிரபு. அவர் யாருடைய அவதாரம்? யாரு? அவதாரம். கிருஷ்ணருடைய அவதாரம். நித்யானந்த பிரபு யாருடைய அவதாரம்? பலராமர். வெரி குட். அத்வைத ஆச்சாரியா யாரு? விஷ்ணு சேர்ந்த அவதாரம். சிவா விஷ்ணு சேர்ந்த காம்பினேஷன்ல வரவர். கதாதர பண்டிட் யாரு? ராதாராணி. இது நாரதர். ஸ்ரீவாசாதி வந்து நாரதர். பக்தரா வராரு. இப்படி 5 பேரை நம்ம வந்து பகவான் எப்ப வந்தாலும் அவருடைய சகாக்களோட தான் கீழே இறங்கி வருவாரு. இந்த 500 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த சகாக்களோட பகவான் இறங்கி வந்தார். எதுக்காக? நமக்கு இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கொடுக்கறதுக்காக அவர் இறங்கி வந்தார். அப்படிங்கிறது கருணையோட அவதாரமா வந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. நம்ம வந்து இதோட கிளாஸ் முடியுது. வாச்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ அனந்த கோடி வைஷ்ணவருக்கு ஜெய் மகாமந்திரக்கு चैतन्य महाप्रभु की भगवद्गीता भगवत ग्रंथों की श्री राधा गोविंद की अयोध्या श्री रामलला की गौर ब्रह्मानंदे हरि हरि बोल। हरे कृष्णा प्रभु जी, थैंक यू सो मच. हरे कृष्णा माता जी, थैंक यू माता जी. हरे कृष्ण माता जी, थैंक यू माता जी. हरे कृष्णा माता जी, थैंक यू माता जी. हरे कृष्णा माता जी, हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குழந்தைங்க எல்லாம் வந்து கேட்கறதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எனக்கு ரொம்ப இதா இருக்கு. ரொம்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. நீங்க எல்லாம் வந்து கேட்கறது ரொம்ப அருமையான குழந்தைங்க உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. மகாலட்சுமி மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. யாருக்காச்சும் இந்த பாடத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா ஒரு 2 நிமிஷம் கேட்கலாம். இல்ல எல்லாம் புரியுதா, நான் நடத்துற ஸ்பீடா போறேனா, இல்ல கிளியரா இருக்குதா அப்படிங்கறத நீங்க சொல்லலாம். அண்ணா புரிஞ்சது மாதாஜி. நல்ல கிளியரா இருந்தது எக்ஸ்பிளனேஷன். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கூடவே நிறைய பேர் ஜாயின் பண்ண மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணுங்க டெய்லியுமே. இன்னும் நமக்கு வந்து 8 நாள் போயிடுச்சு. இன்னும் ஒரு 11 நாள் அவ்வளவுதான், முடிஞ்சிடும் நமக்கு. அடுத்த லெவலுக்கு நீங்க எல்லாம் வந்துருவீங்க. நீங்க எல்லாமும் இதை போல இந்த கிளாஸ்லயே கண்டினியூஸா இருக்கும்போது ஃபியூச்சர்ல நீங்களே வந்து பாடம் நடத்தலாம். அட்மினா இருக்கலாம். நிறைய வந்து உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பானுப்பிரியா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நம்மளோட இஸ்கான்ல வந்து நிறைய சேவாஸ்ல இருக்குல்ல மாதாஜி, அதை சொல்லுங்க மாதாஜி. கால சேவா நிறைய இருக்கு. நிறைய சேவை இருக்கு நம்ம இதுல. நீங்க எல்லாருமே இப்பதான் முதல் நிலையில வந்திருக்கீங்க. உங்களை நான் பயமுறுத்தலாம் விரும்பல. நீங்க கண்டினியூஸா இதுலயே போய் இந்த பக்தி நிலையிலேயே ஆன்மீக பாதையிலே இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நாள் வந்து நிறைய சேவை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பகவானுக்கு சேவை செய்யறது போல பாக்கியம் ஒண்ணுமே கிடையாது. நமக்கு வந்து அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும், பாக்கியம்னு நினைக்கணும். நம்ம வந்து இப்ப இந்த கிளாஸ் இந்த மாதிரி நான் எடுக்கிற மாதிரி நீங்க எல்லாம் வந்து எதிர்காலத்துல இந்த மாதிரி வகுப்புகளை எடுத்து நடத்தலாம். வானுப்பிரியா மாதாஜி மாதிரி அட்மின் வேலை செய்யலாம். கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சவங்க, டெக்னிக்கல் ஒர்க் தெரிஞ்சவங்க அந்த ஒர்க் செய்யலாம்.
நிறைய ஒரு பாட்டு சொல்லி கொடுக்கலாம், ஸ்லோகம் கற்றுக் கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம கீர்த்தன்லாம் இருக்கு, இங்கே நீங்களே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கீர்த்தன் கிளாஸ் இருக்கு, ஸ்லோகா கிளாஸ் இருக்கு. அதெல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்களே அது வந்து ஸ்லோகா எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த விதத்தில் நீங்கள் சேவை பண்ணலாம் ஃப்யூச்சரில். அதனால யாருமே வந்து இந்த ஆன்மீகத்திலேருந்து வெளியில் போகாமல் நீங்கள் இதுலேயே நிலைச்சிருக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் எல்லாருமே பகவத்கீதை புஸ்தகம் எத்தனை பேர் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. சிவா பிரபு வாங்கியிருக்கிறார், நம்ம குரூப்பில் ஃபஸ்ட்டு மொத வாங்கியிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். அது போல் நீங்கள் எல்லாருமே என்ன செய்யணும்னா பகவத்கீதை புஸ்தகம் நம்ம பிரபுபாதா எழுதின புக்கை நம்மளோட இஸ்கான் பெங்களூரில் வாங்கிக்கிங்க. ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். அதுக்கான லிங்க் பானுப்பிரியா மாதாஜி கொடுப்பாங்க. அதுலேயே நீங்கள் பணத்தை ஜிபே பண்ணிட்டீங்கன்னா வீடு தேடி புக்கு வந்துடும். எல்லாருமே அதை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு புக் மட்டும் வாங்காமல் அடுத்தடுத்த லெவலுக்கு லெவல் 3 வரையிலும் உள்ள புக்ஸ் எல்லாம் சேர்த்தே வாங்கிக்கிட்டீங்கன்னா மொத்தமாக ஒரே இதில் வந்து கொரியர் சார்ஜோட உங்களுக்கு முடிஞ்சிடும். அது மாதிரி நீங்கள் வாங்கிக்கணும். எல்லாருமே இதில் கண்டினியூவாக நிலைச்சு நிற்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா டிவோட்டிஸும் வந்து கண்டினியூவா இனி வர கிளாஸஸ் எல்லாமே மிஸ் பண்ணாம கண்டினியூவா அட்டென்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா வாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.